இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து அக்குப்ரெஷர் முறையில் அக்குபஞ்சரில் எப்படி வந்து இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது, நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்றது வந்து பார்த்தோம். இப்போ வந்து சேம் அதே உங்களோட இம்யூனிட்டியை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், தென் வந்து லிவரை வந்து எப்படி பூஸ்ட் பண்ணுறது, இன்கேஸ் வந்து கோல்டு வந்து சளி வந்து லங்ஸில் சேர்ந்துருச்சுனாவோ இல்லை தொண்டைப்பகுதியில் சேர்ந்துருச்சுனாவோ எப்படி வந்து அதை வந்து போக்குறது, இல்லை எப்படி சேர்ந்துருச்சுன்னா அதை எப்படி வந்து போக்குறது, இல்லை சேரலை அப்படின்னாலும் எப்படி வந்து அதை சேர விடாமல் தடுக்கிறதுன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போகிற மெத்தடு வந்து பேர் வந்து சுஜோக், SUJOK. சுஜோக் அப்படின்றது என்னென்னா கை கால், நம்மளோட கை கால்லையே நம்மளோட ஹோல் பாடியோட ஆர்கன்ஸ் வந்து அடங்கியிருக்கு. ஸோ இந்த முறையில் சுஜோக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சீட் தெரப்பி, விதை சிகிச்சை மூலமாக நம்ம எப்படி இதை பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ஷன் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து நம்மளோட லிவர் ஏரியா. இது வந்து ரைட் ஹேண்ட் இல்லை லெஃப்ட் ஹேண்ட் எதில் வேணாலும் பண்ணலாம். ஸோ ஜென்ரலாக பார்த்திங்கன்னா நம்ம லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து ஏன் பண்ணுவோம். இது வந்து நம்ம வந்து இந்த சீட் தெரப்பி வந்து பண்ணுவோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியராக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது நம்ம வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட டே டு டே லைஃப் ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதனால தான் இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து லிவர் ஏரியா, நம்மளோட லிவர் ஏரியா. இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு மைக்ரோபோர் டேப், இது நீங்கள் மெடிக்கல் ஷாப்லேயும் உங்களுக்கு இது கிடைக்கும். அந்த மைக்ரோபோர் டேப்பில் வந்து நான் இப்போ ஒட்டியிருக்கிறது வந்து பச்சை பயிறு, அதாவது க்ரீன் கிராம் தால். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களோட லிவரை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணும். இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் இப்படி வந்து ஒட்டிக்கோங்க, இவ்வளோதான். ஓகே, ஸோ இதுக்கு மேலே கூட நீங்கள் இன்னொரு டேப் வந்து போட்டு ஒட்டிக்கலாம். இது லைட்டாக இங்கே வந்து கேப் இருந்துச்சுனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை உங்களுக்கு வந்து அது விழுந்துருமோன்ற மாதிரி இருந்ததுன்னா மேலே இன்னொரு டேப் வந்து ஒட்டிக்கலாம். தென் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தது லிவர் ஏரியா, தட் இஸ் உங்களோட அந்த லிட்டில் ஃபிங்கருக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே இந்த மேடான போர்ஷன் வந்து தான் வந்து லிவர் ஏரியா. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்திங்களா, இது வந்து லங்ஸு, கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற அந்த மேடான ஏரியா தான் வந்து லங்ஸ் ஏரியா. இங்கே நான் வந்து என்ன ஒட்ட போகிறேன் அப்படின்னா கடுகு. ஸோ இது வந்து எய்தர் நீங்கள் கடுகும் ஒட்டலாம், இல்லைனா வந்து மிளகும் ஒட்டலாம், எனிதிங். நான் இப்போ வந்து கடுகு வந்து சூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் மிளகு கூட வந்து ஒட்டிக்கலாம். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக இது கவர் ஆகிற மாதிரி. இப்போ இந்த ஏரியா இங்கே கவர்லாம் நீங்கள் இன்னொரு டேப்லேயும் ஒட்டலாம், இல்லை இந்த ஒரு டேப் நீங்கள் இந்த ஒரு இது ஒட்டினாவே வந்து மிகவும் போதுமானது. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த சுஜோக் சீட் தெரப்பியில் என்ன வந்து அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நல்லா வந்து எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுது. அக்குப்ரெஷரோடு சேர்ந்து இந்த சுஜோக் பண்ணும்போது நல்லா வந்து 100% ரிசல்ட்னால் இது வந்து 200% வந்து நல்லாவே வந்து ஃபாஸ்டராக வந்து ரிசல்ட் கொடுக்குது. இந்த சீட்ஸ் எல்லாம் என்ன பண்ணோன்னா அதுக்கு ஒரு சீடுக்கும் அதுக்கான அந்த எனர்ஜியும் அதுக்கான அந்த ஸ்பெஷாலிட்டியும் இருக்கும். அதோட எனர்ஜியை வந்து நம்மளுக்கு வந்து பாஸ் பண்ணும். அதுதான் வந்து இதோட ட்ரீட்மெண்ட் மெத்தடே. ஸோ இப்போ இந்த லிவரில் வந்து இப்போ பச்சை பயிறு ஒட்டியிருக்கேன்னா அதோட எனர்ஜியை வந்து நம்மளுக்கு பாஸ் பண்ணி லிவரை நல்லா பூஸ்டப் பண்ணும். அதே மாதிரி கடுகு இல்லை மிளகு அப்படின்னா அதோட எனர்ஜி இங்கே கொடுத்து இங்கே இருக்கிற சளியெல்லாம் நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒன்ஸ் வந்து பண்ணலாம். இது வந்து நீங்கள் என்ன டைம் வேணாலும் பண்ணலாம், மார்னிங், ஈவினிங், ஆஃப்டர்நூன், எனி டைம் இன் டே வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ இதை ஒட்டியிருக்கோம் அப்படின்னா மினிமம் 2 ஹவர்ஸில் இருந்து மேக்ஸிமம் 12 ஹவர்ஸ் வரைக்கும் நம்மளோட கையில் இருக்கணும். 2 ஹவர்ஸ் இருந்தாவே போதுமானது. இல்லை நீங்கள் வந்து அதுக்கு மேலே எவ்வளோ நேரம் வச்சுருந்தாங்களோ நல்ல ஒரு இதுதான், நல்ல ஒரு ரிசல்ட் தான் வந்து கொடுக்கும். இப்போ நைட் நீங்கள் ஒட்டிக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் நீங்கள் எழுந்தோன்னே ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ மினிமம் 2 ஹவர்ஸ்லேருந்து 12 ஹவர்ஸ் வரைக்கும் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை வந்து இப்போ இருக்கிற வைரஸோ இல்லை ஃப்யூச்சரில் எதனா ஒரு ப்ராப்ளம்னாவோ கண்டிப்பாக உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ வந்து இதை வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். ஹாவ் அ ஹெல்த்தி லைஃப். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.